எல்லோருக்கும் அன்பான வணக்கம். எனவா தமிழ் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இதுவரை எனது சேனலுக்கு நீங்கள் காட்டி வரும் ஆதரவிற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து நிற்கின்றேன். நீங்கள் இதில் பார்க்கிறது உருளைக்கிழங்கு மரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த உருளைக்கிழங்கு அறுவடை தான் இன்றைக்கு நடக்க போகிறது. இன்று நான் எந்த ஒரு சமையலும் சமைக்க போகிறதில்லை. இதில் பார்க்குறது நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு மரத்தை தான் நான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். இதில் இந்த உருளைக்கிழங்கு மரமெல்லாம் நான் ரெஜிபோமில் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் சொன்னால் நம்புவீர்களோ எனக்கு தெரியல. ஆனால் நான் உருளைக்கிழங்குன்னு சொல்லி முழு உருளைக்கிழங்கை நான் எப்போவுமே கொண்டு வந்து மண்ணுக்குள்ளே சாட்டு வைப்பதில்லை. நான் கரைக்கு சமைக்கும் போது முளைத்திருக்கிற பகுதிகளை மட்டும் வெட்டி எடுத்து கொண்டு தான் இந்த மண்ணுக்குள்ளே நான் வச்சு விடுவேன். அதுதான் தானாக முளைச்சிருக்குது. அதை விட கூடுதலாக நான் எனது சமையலறையில் வார கழிவுப் பொருட்களை எல்லாம், அதாவது மரக்கறி கழிவுப் பொருட்களை எல்லாம் நான் எப்போவுமே சேர்த்து வச்சு இந்த வாளியல்லையும் ரெஜிபோமில் தான் போட்டு வைப்பேன். அடுத்த முறை தோட்டம் செய்கிறதுக்கு அதை நான் எடுப்பேன். அப்படி போடும்போது இந்த உருளைக்கிழங்கு சீவின தோல்களையும் நான் போடுவது வழக்கம். எனக்கு தெரியாத இந்த தோலில் இருந்து மரம் முளைக்கும் என்று. ஆனால் இந்த முறை கோடை காலத்துக்கு இந்த நான் போட்ட இந்த கழிவுப் பொருட்களில் இருந்த இந்த உருளைக்கிழங்கு தோலில் இருந்து தான் நிறைய உருளைக்கிழங்குகள் எனக்கு தானாகவே முளைத்து வந்தது. அதில் அந்த உருளைக்கிழங்கு மரமும் தான் இதில் இருக்கிறது. இதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்கள். எவ்வளவு நிறைய உருளைக்கிழங்குகள் எங்களுக்கு இதில் விளைஞ்சி வந்திருக்குது. நீங்களே கண்கூடாக பார்க்குறீங்கள் எவ்வளவு அழகாக இந்த உருளைக்கிழங்கெல்லாம் விளைஞ்சி வந்திருக்குது. இந்த உருளைக்கிழங்கு நீங்கள் கடையில் வாங்குகிற உருளைக்கிழங்கை விட மிகவும் சுவையாக இருக்கும். அவ்வளவு ஒரு சுவை நிறைந்த இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னு சொன்னால் இதில் என்னுடைய மகன் தான் அவருக்கும் சந்தோஷத்தில் தான் இந்த உருளைக்கிழங்கு எடுக்கணும்னு சொல்லி அவரும் இந்த உருளைக்கிழங்கை பறித்து எடுக்கிறார். அவருக்கும் அவ்வளோ விருப்பமாக இருந்தது இந்த உருளைக்கிழங்கை அறுவடை செய்கிறத பார்க்குறதுக்கு. அப்போ தானும் அதை எடுக்க போகிறேன்னு பார்த்திங்களா இவ்வளோ பெரிய ஒரு கிழங்கு அவர் கையில் வச்சுருக்கிறார். அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. உங்களை வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் இதை இப்படி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். மற்றது நாங்கள் எங்களுக்குன்னு சொல்லி நாங்களே வீட்டில் இருக்கிற நிலத்தில் இந்த போதுமான மரக்கறிகளை நாங்கள் பயிரிட்டோம்னு சொன்னால் உடம்பு ஆரோக்கியத்துக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. நீங்கள் ஒரு நேரம் இருக்கிற நேரங்களில் இந்த பின்னுக்கு தோட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மனசுக்கும் ஒரு அமைதியையும் தரும், சந்தோஷத்தையும் தரும். அப்படி அதோட எங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான மரக்கறிகளும் கிடைக்கிறது. அதே நேரம் நாங்கள் நிறைய காசு கொடுத்து வாங்காமலுக்கு மலிவாகவும் குறைஞ்ச விலையிலே நாங்கள் எடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. நாங்களே இந்த மரங்களை வச்சு பராமரித்து எடுக்கிறதால எங்களுக்கு மனசுக்கும் ஒரு திருப்தியாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு உருளைக்கிழங்கு வந்திருக்குன்னு சொல்லி நான் ரெஜிபோமிலையும் வச்சேன், நான் வாளியிலையும் வச்சேன்னா இந்த வாளியில் இருக்கிற உருளைக்கிழங்கு மரங்கள் எல்லாம் கூடுதலாக தானாகவே முளைச்சது தான். அதாவது அந்த உருளைக்கிழங்கு தோலில் இருந்து முளைச்ச உருளைக்கிழங்கு தான் கூடுதலாக இருக்குது. அதால் தான் இப்படி ஒவ்வொரு தனி கண்டுகளாக இருக்குது. ஆனால் அதுலேயும் இந்த உருளைக்கிழங்கு விளைஞ்சி வந்திருக்குது. பாருங்க இவ்வளவு பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. இப்போ நாங்களே மரத்தை வச்சு அதில் இருந்த ஒரு பயனை நாங்கள் எடுக்கல எங்களுக்கு பார்க்குறதுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இது நான் இந்த உருளைக்கிழங்கு நான் அறுவடை செய்ய போகிறேன்றதுக்காகவே நான் ஒரு 4-5 நாள் தண்ணி ஊற்றாமல் விட்டேன். அதனால தான் இந்த மண் இப்படி காஞ்சி போயிருக்குது. நாங்கள் தண்ணியை ஊற்றிட்டு அடுத்த நாள் நாங்கள் இதை எடுத்தோம்னு சொன்னால் உருளைக்கிழங்கெல்லாம் ஈரமாக இருக்கும். எங்களுக்கு நாங்கள் அதை மண்ணுக்கு கிண்டி எடுக்கிறதுக்கும் கஷ்டமாகவும் இருக்கும். அப்போ அதால் தான் நான் ஒரு 5 நாளுக்கு மேலே நான் தண்ணி ஊற்றாமலுக்கு விட்டேன். அதால் தான் இந்த மண் இவ்வளவு சொரண்டி இருக்குது. அப்போ எங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கை இலகுவாக கிண்டி எடுக்கக்கூடியதாக இருந்தது. பார்த்திங்களா அது ஒரு 4-5 மரத்தை பிடுங்கித்தான் இந்த இவ்வளவு உருளைக்கிழங்கு வந்திருக்குது. ஆகப்பெரிய உருளைக்கிழங்குண்டு இல்லை, ஒரு அளவான உருளைக்கிழங்கு தான். ஆனால் மிகவும் சுவையான உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு அவ்வளவும் நாங்கள் கடையில் வேண்டதை விட நல்ல சுவையாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ரெஜிபோம் பாக்ஸில் இருந்து தான் எடுக்கிறேன். இப்போ நான் முதல் தரம் இந்த நாங்கள் பிடுங்கின உருளைக்கிழங்கை இதில் கொட்டுறேன். கூடுதலாக சின்ன உருளைக்கிழங்கு தான் இருக்குது. ஏனெண்டா நான் கூடுதலாக போட்ட தோல்கள் சில வேளை பேபி பொட்டேட்டோ தெரியல, அதாவது சின்ன உருளைக்கிழங்கு தோல் தான் நான் சீவி போட்டிருக்கிறேன். அப்போ அதால் தான் அது முளைச்சிருக்குதோ இல்லை அது போதிய வளர்ச்சி இல்லாமலுக்கு இப்படி வளர்ந்துருக்கோ எனக்கு தெரியல.
ஆனால் 1-2 உருளைக்கிழங்குகள் தான் பெருசாக இருந்தது. கூடுதலாக சின்ன உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னு சொன்னால் மண்ணுக்குள்ளே இருந்து அதை கிண்டி எடுக்கல அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. தேடி தேடி இந்த உருளைக்கிழங்குகளை மண்ணுக்குள்ளே இருந்து கிண்டி எடுக்கிறோம். பார்த்திங்கன்னா இவ்வளோ இதிலெல்லாம் பெரிய பெரிய உருளைக்கிழங்கு தான் இருக்குது. நாங்களே அறுவடை செய்து எடுக்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. 2வது தடவை எடுத்து கொண்டு வந்து கொட்டுறேன். பார்த்திங்கன்னு சொன்னால் இவ்வளோ உருளைக்கிழங்கு வந்திருக்குது. இந்த உருளைக்கிழங்கை வச்சு தான் நான் ஏற்கனவே ஒரு ரெசிபி போட்டிருக்கிறேன். சென்ற வருடம் நான் போட்டேன். அதுலேயும் நான் வேறு ஒரு ரெசிபி செய்து போட்டேன். இன்றைக்கு இந்த உருளைக்கிழங்கு அறுவடையை தனியாக உங்களுக்கு ஒருக்கா காட்டுவோம் என்று தான் நான் இதை போடுறேன். இது உண்மையில் சொல்லப்போனால் நல்ல ஓர்கானிக்கான உருளைக்கிழங்கு, எந்த ஒரு கலப்படமும் இல்லாத, எந்த ஒரு ரசாயன பொருட்களும் இல்லாத இந்த உருளைக்கிழங்கு. இது அடுத்தது 3வது தடவை கொண்டு வந்து கொட்டுறேன். இந்த உருளைக்கிழங்குகளை நீங்களாக தோட்டத்தில் நீங்கள் வச்சு அறுவடை செய்துட்டு அதை நீங்கள் நீண்ட நாளைக்கு வச்சுருக்கணும்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கை நீங்கள் கழுவி வைக்கக்கூடாது. இந்த மண்ணோடு தான் வைக்கணும். வச்சிங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு கெட்டு போகாமலுக்கு இருக்கும். நான் சென்ற வருடம் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அறுவடை செய்துட்டு வீடியோவுக்கு அழகாக இருக்கணும் என்பதற்காக உங்களுக்கு அழகாக காட்டணும் என்பதற்காக நான் அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டேன். அதால் எனக்கு அதிக நாட்கள் அந்த உருளைக்கிழங்கு இருக்கையில் விரைவாகவே கட்டு போயிட்டுது. அந்த தப்பை நீங்களும் செய்யாமலுக்கு நான் இந்த முறை என்ன செய்தேனான்டா, இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இப்படி பறித்து எடுத்துட்டு நான் அந்த கொட்டின பேக்கிலேயே ஒரு 2 நாள் அந்த உருளைக்கிழங்கு அப்படியே நான் விட்டேன். அப்போ அது வெயிலில் இருந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கு பிறகு தான் நான் வீட்டுக்குள்ளே எடுத்து கொண்டு போய் வச்சேன். நிறைய நாட்கள் அந்த உருளைக்கிழங்கை நாங்கள் இப்போவும் பாவிச்சு கொண்டு இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு அந்த மண்ணோடையே இருக்கிறதால கெட்டு போகாமலுக்கு அப்படியே இருக்கும். பார்த்திங்கன்னா இவ்வளோ உருளைக்கிழங்கு நாங்கள் எடுக்கிறோம்னு உண்மையில் உருளைக்கிழங்கு மட்டுமே ஒரு 6 ரெஜிபோம் பாக்ஸில் வச்சுனான். அதை விட்டு ஒரு 6 வாளியில் வச்சேன். அது எல்லாத்துல இருந்தால் இந்த அறுவடை வருது. ஆனால் நானாக வச்ச உருளைக்கிழங்குன்னு சொன்னால் ஒரு 2 ரெஜிபோம் பாக்ஸில் தான் நான் அந்த கரைக்கு வெட்டின உருளைக்கிழங்குகளை பாதிகளை கொண்டு வந்து வச்சேன். அதை விட்டு மற்ற உருளைக்கிழங்கு எல்லாம் நான் போட்ட தோலுகளில் இருந்து முளைச்ச உருளைக்கிழங்கு தான் அதிகமாக இருந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. இதில் நீங்களும் இந்த முறை நான் செய்தது போல் நீங்களும் அடுத்த முறை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த உருளைக்கிழங்கு மட்டுமண்டி இல்லை, உங்களில் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே வீட்டு தோட்டத்தில் பயிரிட்டு வளர்த்து அதில் பயனடையணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.